அப்போ இங்கே பாரு, இந்த வண்டி கவுந்து கிடக்கிறத இங்கே பாரு, லைட்டில் பாரு. வண்டி வருது போ. வண்டி வருது. நம்ம அங்கே போனால் பள்ளத்தில் மாட்டிக்கோண்டா, இதில் போகண்டா. இந்த 4 ரோட்டுக்கு தாண்டி. ஹலோ ஹலோ. சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் அதை தாண்டி ஒரு சிக்னல் ஒன்று வருது, அதில் நேராக வரணும் போல இருக்கு. ஆமாம் ஆமாம், நிறையா இருக்கு. சரி சரி, நான் வந்துடுறேன். இல்லை இல்லை, இந்த பக்கத்தில் வந்துட்டேன், சிக்னல் கிராஸ் பண்ண போகிறேன். எல்லா காரும் முழுகி இருக்குப்பா. சரி ஓகே. சரி சரி. எல்லா காரும் முழுகி கிடக்குவோம். இன்ஜின் மட்டும் ஆஃப் பண்ணிடாத கொஞ்சம் நேரத்துக்கு, நிப்பாட்டிட்டு. இதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டீங்களாப்பா? இந்தா பின்னாடி சரியா நம்மளை அடிச்சிருக்கு போல. அழகாக இந்த தனியாக யூஸ் பண்ணலாம். ஆனால் டேங்கர் லாரி மாதிரி காரெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, அதெல்லாம் எப்படி சைலன்சருக்குள்ள தள்ளி போயிடக்கூடாது. அதில் தண்ணி போகிறக்கே சான்ஸ் இல்லை. இப்படி கிராஸாக வச்சுருக்காங்க. இங்கே பார், க்ரூசர் அடிச்சு தள்ளிட்டு போகுது. இந்த மாதிரி பைத்தியம் தான் நமக்கு விஷயம். இவங்க வர்றாங்க இல்லை, வரும்போது இப்படி இப்படி அலசல்ல தண்ணி ஓடிடும். அந்த மாதிரி காரு பாத்திரம் பழுத்து அடிச்சுடும். தண்ணி உள்ள அடிக்குது. போதும் போது கண்ணாடி ஏற்று வேமா. இது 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 வண்டி வந்து வரல. டயர் மாற்றணும். டயர் ஃப்ரீயாக தருவாங்க. இறங்குறாங்க. வேகமா போவாத, வேகமா போவாத. நீ ஓரத்தில் ஒட்டி பப்பி ஒட்டி போகும். பார்த்து நம்ம ரிஸ்க் எடுத்து போகிறோம், மெதுவாக போ. நம்ம கூட இறங்கி நடக்கலாம், நடக்க முடியாது.
அண்ணன்ட்ட சொல்கிறேன், நீ தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா போக முடியாது. அந்த காரெலாம் எடுக்கவே கூடாது கொஞ்சம் நேரத்துக்கு. ஆஹா போகக்கூடாதுன்னு அப்படி ஏற்றிருக்காங்க. கல்லூர் இருக்கும். இன்ஜின் ஆஃப் பண்ணிடாதான்ட்டு. கடைக்கு நான் வந்துருக்கேன். அதை பார்த்துட்டு பயலுகளும் வாங்க செய்கிறேன். இப்போ தண்ணி எடுத்து